ஹாய் சார். உங்க ப்ராடக்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. நான் முக்கியமா வாங்குனதுக்கு காரணம் வந்து எங்க செவுத்துல, தரையிலலாம் வந்து நெறைய உப்பு கறை இருந்தது. தண்ணி வந்து உப்பு தண்ணீன்றதுனால தண்ணி பாத்ரூம்ல படிய படிய அப்படியே உப்பு கறையாயிட்டு இருந்தது. ரொம்பவே சூப்பரா எனக்கு அந்த உப்பு கறைலாம் போச்சு. நானும் ஃபர்ஸ்ட்லாம் என்ன பண்ணுவேன்னா, இது வச்சு தான் தேய்ச்சுட்ருப்பேன். சோப் பவுடர் வச்சு தான் உட்காந்து பொறுமையா தேய்ச்சு எடுத்துருப்பேன். அப்போ கூட நான் எதிர்பார்க்குற ரிசல்ட் வந்ததே இல்ல. உங்க ப்ராடக்ட் இன்ஸ்டாகிராம்ல பார்த்துட்டு ஆர்டர் பண்ணேன். உண்மையாலுமே நான் ரொம்ப டவுட்டா இருந்தேன். வாங்குறதுக்கும் சரி, அது யூஸ் பண்றதுக்கும் சரி. சரி ஓகே ஏதோ ஒரு இதுல நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் வந்து வாங்கினேன். உண்மையாலுமே சூப்பரா எந்த ஸ்டெயினுமே இல்ல. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருந்தபடியே இது பண்ணேன். லைட்டா தான் அந்த ப்ரஷ் போட்டு தேய்க்கும் போதே அழுக்கு அப்படியே வந்துருச்சு. நம்ம எதுவுமே கஷ்டப்பட்டு தேய்க்கணுன்ற அவசியமே இல்ல. அந்த மருந்து எடுத்து தேய்க்கும் போதே அழுக்கெல்லாம் வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது. ரொம்ப தேங்க்யூ சார்.